गाइस இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடிவேரி கிட்ட வந்தாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அக்காவோட கார். இவர் வந்து பாத்தீங்கன்னா தருண். ஹாய். இவர் வந்து பாத்தீங்கன்னா தருண். நாம எப்பவும் போல மதன் தான் நாங்க போயிட்டு இருக்கோம். சோ இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா கொடிவேரி பாருங்க ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்ஸ் தான் போட்டுருக்காங்க. இந்த காரை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அக்காவோட கார் தான் நிசான். சோ இதுல போயிட்டு நம்ம கொடிவேரி போலாம்னு சொல்லிட்டு ஓகேங்க. நான் அங்க போயிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நானே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்குங்கிறாங்க, இன்னொருலாம் வந்து கூட்டமாக இருக்குங்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து எதுவுமே புரியல. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். மாஸ் என்ட்ரியா இருந்ததா? ஸோ அப்படியே அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. गाइस நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து கொடிவேரி வந்தாச்சு. நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், உங்களுக்கு தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கூட்டமாக இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து தண்ணி அல்டிமேட்டாக இருக்குங்க பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. ஸோ வந்து எனக்கே வந்து ரொம்ப எப்படா போய் குளிப்போன்னு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து பரிசல், அதுக்கப்புறம் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஃபிஷ்ஷெல்லாம் விற்றுட்ருக்காங்க. ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கு போயிட்டு நான் ஃபஸ்ட்டு பரிசல் போகிறதா இல்லை வந்து குளிக்கிறதா மீன் சாப்பிட்றதானே தெரியல. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நிசான் மேக்லெட்டில் தான் வந்திருந்தோம். ஸோ மதன் அண்ட் தருண் நாங்கள் 3 பேர் தான் வந்திருக்கோம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து வேறு லெவலில் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் பியூட்டிஃபுல்லான வியூ, உங்கள் சான்ஸே இல்லை. அங்கே பாருங்கள் ஃபேமிலியோடு வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி வந்துட்டுருக்கு. ஓகேங்க, நான் போய் அங்கே கார் பார்க் பண்ணிட்டு இந்த பிளாகை நான் கண்டினியூ பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபுல்லாக பாருங்கள். நீங்களும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸை வந்து இங்கே என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? गाइस நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார் ஃபைனலாக வந்து நிறுத்திட்டு நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. ஸோ வந்து இங்கே தான் வந்து டிக்கெட் பே பண்ணுற இடம். அதுக்குள்ளே வந்து சோத்து மாடு மாங்காய் வாங்கினா தான் உள்ளே வருவோன்னு சொல்லி அடம் பிடிச்சி மாங்காய் வாங்கிட்டான். ஸோ அப்படியே மாங்காய் வாங்கிட்டு உள்ளே வந்தாச்சு. ஸோ வாங்க டிக்கெட் எடுக்கலாம். இங்கே வந்து டிக்கெட் காஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா 5 rupees. அந்த போட்டுக்கு இங்கேயே வாங்கினா போட்டுக்கெல்லாம் உள்ளே வாங்கிடுமா? ஸோ காய்ஸ் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நம்ம கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு ஸோ நாங்கள்லாம் மாங்காய் சாப்பிட்டு டிக்கெட் எடுத்தோம். ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடிவேரிக்குள்ளே வந்து குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 rupees 5 ரூபா வாங்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு பரிசலில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இது வந்தாச்சு பரிசலில் போயிட்டு வந்துடலாம், இதோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் மொத்தம் ஒரு பரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா 7 பேர் போகலாமா. அந்த 7 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை நாங்கள் 3 பேர், நீங்கள் 2 பேர் தான் போகணும், இல்லை ஒருத்தர் போக முடியாது, 2 பேர் தான் போகணும், 3 பேர் தான் போகணும் அப்படின்னா ஸோ ஒருத்தருக்கு வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வாங்குறாங்க. ஏன்னா நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து தனி பரிசில் நாங்கள் 3 பேர் போகலான்னு இருக்கோம். ஸோ எங்களுக்கான பரிசல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எவ்வளோ தூரம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்களுக்கு போயிட்டு வந்து சொல்கிறேன். ஹாய் காய்ஸ், ஃபைனலாக வந்து நான் பரிசலுக்குள்ளே வந்துட்டேன். ஐயோ ஆடுது. மதன் எப்படி இருக்கு? அப்படியே மிதக்கிற மாதிரியே இருக்கு, பயமா இருக்குது. இன்னும் வரணுமா? ஓகே ஓகே ஓகே. இதில் வந்து நாங்கள் 3 பேர் போகிறனால என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக உட்காரணுமா, இல்லைன்னா வந்து ஃபன் ஆயிடுமாமா. ஸோ அதனால் வந்து நாங்கள் ஈவனாக உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி உக்காந்துருக்கான்னு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பரிசலில் கிளம்பியாச்சு. ஸோ அண்ணா வந்து டிரைவ் பண்ணிருக்காரு. நான் நேம் அருண்குமார். நான் அண்ணனோட நம்பர் வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் பரிசல் என்ன அண்ணன் இன்றைக்கி புக் பண்ணிக்கலாம். அண்ணன் வந்து இவ்வளோ காற்று எப்படி இவ்வளோ ஸ்பீடாக போகுது? ஓ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாகவே போயிட்டுருக்குங்க, நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் பரிசலில் போகிறேன். எனக்கு வந்து ஒகேனக்கில் போகணுன்னு ஆசை, நம்ம ஊருக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இங்கே வந்தோம், பரிசலில் வந்து ஃபஸ்ட் டைம் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. தருண் உனக்கு எப்படி இருக்குது? நல்லா தான் இருக்குது. அதனால சொல்லுங்கள், சூப்பராக இருக்குது. இது முன்னாடி வந்திருக்கோம், ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு கூட பரிசலில் வந்திருக்கேன் நீ? பாத்தியா, நாம தான் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கேன் இங்க கூட. ஸோ இங்கே பாருங்கள் செம்மையான வியூவாக இருக்குது. ஸோ அண்ணா தான் ஹாய் சொல்லுங்கண்ணா. அண்ணன் தான் நம்ம ட்ரைவ் பண்ணிருக்காரு. நீங்கள் எத்தனை வருஷமாக இது பண்ணிருக்கீங்கண்ணா? நான் இங்கே 5 வருஷமாக ஓட்டிட்டு 5 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே.
எத்தனை ஒரு போட்டுக்கு 7 பேர் தான் அலோடு? ஒரு போட்டுக்கு 7 பேர். ஓகே, இந்த மாதிரி ப்ரைவேட்டாக இருந்தால் நம்ம தனித்தனியாக வந்து. ஓகே, இப்போ ஒருத்தர் இருந்தால் கூட்டு ஓட போட்டு போவீங்களா? ஒருத்தர் இருந்தால் கூட்டிகிட்டு. ஓகே, அதுக்கு தனி பேமெண்ட் வரும். ஓகே ஓகே, நீங்கள் பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்துல கிளம்பணும். இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. நம்ம கூடயே பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் கூட வந்துக்கிட்டு இருக்காங்க பரிசலில். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே உங்களுக்கு கை காட்டுற பாருங்க, அங்கேருந்து கிளம்பியிருப்போம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1/2 கிலோமீட்டர் வந்திருப்போமாமா. ஸோ நம்ம வந்து அங்கே நின்று வந்துட்டு அங்கே அந்த ஒரு போட் போயிட்டுருக்கல, அது வரைக்கும் போனால் ஒரு 1/2 கிலோமீட்டர் சுற்றி நம்ம அந்த எண்டு வழியாகவே போயிட்டு அங்கே போயிடுவோம். அது வந்து 1 கிலோமீட்டரா. நான் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கேன். அண்ணாட்ட கேட்டேன், அண்ணா நிற்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு ஓகே நின்றுக்குங்க அப்படின்ட்டாங்க. ஸோ வந்துட்டு நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். நான் ஃபஸ்ட் டைம்னால வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி இருக்குது, பயமாகவும் இருக்குது. நீச்சல் தெரிஞ்சாலும் அந்த இவனெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டா இந்த பாடியில் எப்படி மேலே எடுத்துகிட்டு போகிறது, அதனால் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. இல்லைடா நீ முழுக மாட்டேன், நீ மிதந்துக்குவேன். நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுவரமாகத்தான் நினைப்பேன். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிலில் கூட்டு போயிட்டு இருந்தாரு. இப்போ வந்து ஒரு நலனான பிளேஸ், செம்ம தண்ணியில் வந்து பயங்கர கூலிங்காக இருக்குது. இங்கே வந்து நிழலில் நிறுத்திட்டு இங்கே ஒரு 10 நிமிஷம் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி தானே, ஒரு 10 நிமிஷம் டைம் நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். நீச்சல் தெரிஞ்சால் உள்ள குதிக்கலாம். இந்த பக்கத்தில் தான் மதன் மாதிரி இருந்தானே வேணா அப்படி தள்ளி விடலாம், அந்த மாதிரி பண்ணலாம். நல்லா இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. இல்ல இல்ல நீங்க சுத்துங்க, நீங்க சுத்துங்க காய்ஸ். இப்ப வசந்தோட நிலைமையை பாருங்க. என்ன வசந்த் இப்படி ஒரு யூடியூபர் நீங்க இப்படி எல்லாம் பண்ண மாட்டீங்க. வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். இல்ல இது கன்ஃபார்ம் யூடியூப்ல வந்து எடிட்டர் நான் தான், பாத்துக்கோ. ஓ அப்படியா, சரி அவன் ஓகேன்னு சொல்லிருங்க. சூப்பர் சார். ஓகே, ஸோ கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பரிசல் ரைடு முடிச்சுட்டு வந்தாச்சு. கடைசியில் தான் வந்து மதன் லூசு பையன் வந்து போட்டை சுற்றிட்டான்னு கேட்டார். சரி ஏதோ சுற்றி எடுத்துகிட்டு போய் நிறுத்துவாரு பார்த்தா சுத்த விட்டார். ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் பரிசல் ரைடு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா பரிசலில் கூப்பிட்டு போகிறாங்க. எங்களுக்கு வந்து 3 பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா ஆச்சு. நீங்கள் வந்து 7 பேர் தனியாக 7 பேர் போகிறதா இருந்தால் 50 ரூபா ஒரு ஆளுக்கு. ஓகேவா? ஓகேங்க, இந்த பரிசில் தான் வந்திருந்தேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அண்ணனோட நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி அண்ணனுக்கு கால் பண்ணி பாருங்கள், இங்கே இருக்கா கூட்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஸோ காய்ஸ் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடிவேரி நம்ம ரிவர்கிட்டே வந்தாச்சு. சும்மா அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நம்ம அங்கேருந்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ கிட்ட வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சும்மா வேறு லெவலில் வியூ. இங்கே வந்து ஃபேமிலியோடு வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. சும்மா பயங்கரமாக இருக்குது. ஆனால் வந்து இந்த மணலில் நடந்து வரதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பொடி சுடுது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டக்குன்னு வந்துருங்க. செப்பல் போட்டு வந்து கூட இங்கே விட்டுட்டு நீங்கள் வந்துடுங்க. ஏன்னா வந்து அவ்வளோ சூடாக இருக்குங்க மணல், பயங்கர சூடு. ஓகேங்க, நான் குளிக்க போகிறேன். குளிக்கிற ஷார்ட்ஸ் கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் குளிச்சுட்டு வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே பயங்கர சேஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து ஃபுல்லாக கம்பிலாம் வச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் விசில் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே சேஃப்டியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுங்க. அவங்க அத்தலோண்டு குளம்லாம் வந்து பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், வாவ், செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்க, நான் போய் குளிச்சுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேத்திங்களோட வந்து எப்படி விளையாடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ரொம்ப சின்ன குழந்தைங்களோட இவ்வளோ தண்ணி ஃபோர்ஸோட. நம்மளுக்காக சத்தியமாக நிற்க எனக்கு பயமாக இருக்குங்க. ஏதோ நான் அடிச்சுட்டு போயிடுவோம்னு சொல்லி பயமாக இருக்குது. பாருங்கள், வா வாடா என் வாழ்வை வாழவே அப்படி இருக்குது இப்போது. வாவ், சூப்பராக இருக்குங்க.
இடம். நம்ம கூட இருந்த பக்கம் கூலிங்காக இல்லை, நார்மலாக இருக்குது. தண்ணி சூப்பராக இருக்குங்க, வேற மாதிரி. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குளிச்சாச்சு. ஸோ அப்படியே இந்த இடத்துல வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இங்கே ப்ரைவேட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. காட்டுறேன் இருங்க. அக்கறையில நிற்கிறவன கொட்டுது நம்ம சத்தம், அவன் இக்கரவரும் அக்கறையில நெஞ்ச அவனை சுத்தம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்னு சொன்னாலுமே நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. வசந்த் டைரி ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கொடிவேரியில் வந்து சும்மா வேறு லெவல் என்ஜாய் பண்ணுங்க. சத்தியமாக அந்த மூணார் ஃபீலோட இது பயங்கரமாக இருந்தது. நம்ம ஊரில் எந்த மாதிரிலாம் இருக்கேன்னு சொல்லி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வந்தோம். இங்கே வேறு லெவல் எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. நீங்கள் வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இங்கேருந்து அந்த லாஸ்ட்டாக அந்த வியூவை மட்டும் பாருங்கள், சும்மா வேறு மாதிரிங்க. சத்தியமாக சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது, சும்மா டைமண்ட் மாதிரி மின்னிட்டு இருக்குங்க. தண்ணியெல்லாம் அவ்வளோ நல்ல தண்ணியாக இருந்தது. ஸோ அந்த தண்ணியில் குளிச்சதே நம்ம தெரியல, நான் ஏதோ வெள்ளையாக தெரியுறேன். இங்கே ஒரு நாய்க்கு வர வெக்கிக்குச்சின்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் மதன் கண்டிப்பாக வெள்ளையாக தெரியுறான் இந்த தண்ணிக்கும் அதுக்கும். எப்படி லைட்டிங் எப்படி இருக்குன்னே தெரியல. ஸோ ஓகே, மதன் எப்படி இருந்தது? செம்மையாக இருக்குது, வேற லெவலில் செம்ம செம்மையாக இருக்குது. வேற அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதன் வந்து இந்த லீவை வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டான். அவன் கூட வேற லெவல். இந்த மாதிரி வந்து எங்கேயுமே போனதில்லை. எல்லா புகழும் வசந்த். தேங்க்யூ. அதாவது இந்த லீவில் வந்து பார்த்தீங்கன்னா மதனை வந்து நம்ம கொல்லிமலை கூப்பிட்டு போனோம், அதுக்கப்புறம் மூணார் கூப்பிட்டு போனோம். ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக சில் அவுட் போயிருந்தோம். சில் அவுட் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து கொடிவேரிக்கும் நம்ம கூப்பிட்டு வந்தாச்சு மதனை. ஸோ இந்த லீவை வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணால். ஸோ நீங்களும் வந்துட்டு இந்த லீவுன்னு இல்லை, நீங்கள் எப்போ வந்தாலுமே இங்கே வந்து அலோட் இருக்குது. ஸோ எப்போ வந்தாலுமே என்ஜாய் பண்ணுங்கள். தருண் எப்படி இருந்தது? எப்பயுமே வந்திருக்கோம், ரொம்ப ஃபால்ஸு தண்ணி கம்மியாக தான் வரும், ஆனால் இது அதிகமாக வருது. ஸோ நாங்கள் அந்த பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது நானும் தருணும் அந்தெல்லாம் வரும்போது லாஸ்ட்டில் நின்றுட்டு இருந்தோம். ஸோ அங்கே வந்துட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ரொம்ப தண்ணி வந்துட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க நிஜமே. இப்போ வாங்க நான் போய் ஃபிஷ் ஏதாவது சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குடிச்சிருப்போம். ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு கடையில் வந்து இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே அங்கே பிடிச்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசால் போட்டு உடனே உங்களுக்கு லைவாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு என்னென்ன மீன் வேணுமோ எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மீன் வாங்கியிருக்கோன்னா என்ன மீன் சொன்னாங்க? ஜிலேபி மீன். இது என்ன மீன் இருக்கோம்? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபியும் அதுக்கப்புறம் வந்து பாறை மீனும் சொல்லியிருக்கோம். ஸோ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ இந்த லைன் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா அங்கே வந்து லைவாக பிடிச்சிட்டு வந்து இங்கே உடனே வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி தருண் சொன்னாங்க. ஏன்னா எனக்குமே வந்திருக்கானாமா. நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த கிளைமேட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. வரும்போது ஃபுல் வெயிலாக இருந்தது, இப்போ வந்து அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் ஃபிஷ் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மத்தியானம் பிரேக்ஃபாஸ்ட் தானே, லன்ச். ஸோ நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் லன்ச் வந்து பார்த்தீங்கன்னா சரி வந்ததும் வந்துட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடிவேரியிலே வந்து ஃபிஷ் ஃபேமஸ்ன்னு சொல்லி நம்ம தருண் சொன்னார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கடையெல்லாம் பார்த்தோம். சரி தருண் எனக்கு இனிமேல் சாப்பிட்ருக்கனால வந்து இதே மாதிரி இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே மீனை பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாறை மீனம்மா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் 40 ருபீஸ் சொன்னாங்க. ஸோ இது வந்து ஜிலேபி இது வந்து 80 ருபீஸ் சொன்னாங்க. சாப்பாடு ஒன்று 80 ரூபா, சரி 50 ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேட்டு இது வந்து நம்ம சாப்பிட்டு கலக்கிறதா நினைக்கிறேன். வந்து பார்க்கவே ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குது, ரொம்ப இந்த சூடாக இருக்குது. நீங்கள் வந்து எந்த மீன் கேட்குறீங்களோ உடனே வந்து பார்த்திங்கன்னா மசாலா போட்டு பரட்டி வந்து நீங்கள் எண்ணெயில் உடனே பொரிச்சு கொடுத்துறாங்க. அதனால் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. ஆஹா, சூடாக இருக்குங்க.
வசந்த் திடீர்னு வெள்ளையே தெரியுது. பொறப்புலேயே வந்ததுடா. இல்லை புரியல. இரு ஃபஸ்ட்டில் நீங்கள் கிளிப்ப மாட்டோம். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு சின்ன பீஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குங்க, வாயிலே வைக்க முடியல, ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குது. நல்லா பெட்டராக சூப்பராகவே இருக்குது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சும் நம்மளுக்கோசரம் மசாலா போட்டு பரட்டி தராங்களா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன், பயங்கரமாக இருக்குல்ல. இந்த மீன் அப்படியே சாப்பிட முடியாது, சத்தியமாக நல்லா சாப்பிட முடியாது. 3 பேர் அதனால இது வாங்கவே உழுவுது. இந்த பொறப்பு தான் நம்ம சாப்பிட சூப்பராக இருக்கா. ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக அடிபொலி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சுமார் தாங்க. அது வந்து ஏதோ புளிக்குழம்புல வந்து மீன் போட்ட மாதிரி இருந்தது. ஆனால் மீனில் குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, மீனில் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக. ஆமாம், அதான் அதே மாதிரி அங்கே பிடிக்கிறாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு வறுக்கிறாங்க, நம்ம சாப்பிட்றோம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா 7 பீஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜிலேபி, ஒரு சாப்பாடு, எல்லாம் சேர்த்து ஒரு 300 தான் ஆச்சு. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா வந்து இந்த பட்ஜெட்லேயே வந்து சாப்பிட்டு இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் டச் பண்ணி ஆள் கூட கீப் வாட்சிங். பாய்.